எல்லா புகழும் இறைவனுக்கே. சரியான பசி உணர்வு இல்லாமல் இருத்தல், தாகம் முறையாக ஏற்படாமல் இருத்தல், சாப்பிட்ட உணவு நல்ல முறையில் ஜீரணமாகாமல் வயிறு கனமாகவும் உப்புசமாகவும் இருப்பது, வயிறு வலிப்பது போன்று இருப்பது, அல்லது வயிறு சூடாக இருப்பது, அடிக்கடி ஏப்பம் வந்து கொண்டிருத்தல், அந்த ஏப்பம் சூடாக வருதல், சாப்பிட்ட உணவினுடைய வாசனையோடு ஏப்பம் வெளியாகுதல், சாப்பிட்ட உடனேயே அதீத சோர்வு ஏற்படுவது, சாப்பிட்ட உடனேயே தூங்க வேண்டும் போல இருப்பது போன்ற தொந்தரவுகளில் ஏதேனும் ஒன்றோ பலவோ நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்றால், நம்முடைய மண்ணீரல் என்ற உறுப்பை வெப்பம் அதீதமாக தாக்கி கொண்டிருக்கின்றது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கொளுத்தும் வெயில் நம்மை தாக்கி கொண்டிருக்கும் போது நம்மால் எப்படி சுகமான தன்மையில் நம்முடைய வேலைகளை செய்ய முடியாதோ, அதே போல அதீத வெப்பமானது நம்முடைய மண்ணீரல் என்ற உறுப்பை தாக்கி கொண்டிருக்கும் போது மண்ணீரலால் ஜீரணம் சம்பந்தமான வேலைகளில் அதனுடைய பங்களிப்பை சரியாக வழங்க முடியாது. மண்ணீரல் என்ற உறுப்பு தான் நம்முடைய ஜீரணம் நல்ல முறையில் நடப்பதற்கான உயிராற்றலை ஒருங்கிணைத்து தரக்கூடிய பிரதானமான உறுப்பாகும். உடலியல் சார்ந்து அல்லாமல், அதாவது அனாட்டமி என்ற தன்மையில் அல்லாமல், உடல் உறுப்புகளை பின்னால் இருந்து இயக்கக்கூடிய ஆற்றல்களை அடிப்படையாக வைத்து சொல்லுவதானால் நம்முடைய ஜீரண மண்டலத்தின் தலைமை உறுப்பே நம்முடைய மண்ணீரல் தான். இது அக்குபங்சர் மருத்துவ விளக்கங்களின் அடிப்படையிலான ஒரு கூற்றாகும். இது ஒரு புறம் இருக்கட்டும். இங்கே இந்த பசியின்மை, தாகமின்மை, அஜீரணம், ஏப்பம் சம்பந்தமான பிரச்சனைகள், சாப்பிட்டவுடன் சோர்வாக இருத்தல் போன்ற நம்முடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன காரணம் என்பதை விளங்கி கொள்ளவே இவற்றையெல்லாம் அடிப்படையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. மண்ணீரலை தாக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த அதீத வெப்பத்தை குறைத்து மண்ணீரலை காக்காத வரையில் மேற்சொன்ன நம்முடைய தொந்தரவுகளிலிருந்து நமக்கு ஒருபோதும் சுகமான நிரந்தரமான நிவாரணம் என்பது கிடைக்காது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறையான அக்குபங்சர் சிகிச்சையாளரை அணுகி அவரிடம் சரியான தன்மையில் சிகிச்சை எடுத்துக்கொள்வது என்பது அடிப்படையாக இங்கே பரிந்துரைக்கப்படுகிறது. அதே சமயம் சில முக்கியமான உணவு முறை மற்றும் வாழ்வியல் மாற்றங்களை நமக்கு நாமே செய்து கொள்ளும் போதும் நம்முடைய மண்ணீரலின் அந்த அதீத வெப்பநிலையை குறைத்து மேற்சொன்ன நம்முடைய தொந்தரவுகளிலிருந்து நாம் சுகம் பெற முடியும். அதில் முதலாவதாக நாம் செய்ய வேண்டியது, சரியான பசி உணர்வு வராத வரை சமைத்த உணவுகளை கண்டிப்பாக உண்ண வேண்டாம் என்பது. பசி உணர்வில் சில நேரங்களில் குழப்பமான நிலை இருக்குமானால், அதாவது பசி இருக்கிறதா இல்லையா என்ற குழப்பம் இருக்குமானாலும் சமைத்த உணவுகளை உண்ணுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஆனால் அப்போது நிச்சயமாக பழங்கள் சாப்பிடலாம். நல்ல இனிப்பு சுவை நிறைந்திருக்கக்கூடிய பழங்களை சிறிதளவு நாம் அப்போது சாப்பிட்டு கொள்ளலாம். தாகம் இருக்குமானால் சிறிதளவு தண்ணீரும் அருந்திக் கொள்ளலாம். அடிப்படையில் முறையான பசி உணர்வு என்பது ஒன்றுதான். அதனை தெளிவாக நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அவ்வாறு உணராத வரை சமைத்த உணவு என்பது கூடவே கூடாது. இந்த ஒன்றை சரியாக நாம் கடைபிடித்து வந்தாலே மண்ணீரலின் அதீத வெப்பத்தன்மை நிலை வெகுவாக குறைந்து இயல்பு நிலை திரும்பும். நாம் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய தொந்தரவுகளிலிருந்தெல்லாம் படிப்படியாக நாம் நிவாரணத்தை உணர முடியும். அடுத்து, பழங்களில் இருக்கும் அந்த இயற்கையான இனிப்பு சுவையை தவிர வேறு எந்த இனிப்பு சுவையையும் ஒரு சிறிதும் சுவைக்காதீர்கள். அது கருப்பட்டியாகட்டும், வெல்லமாக இருக்கட்டும், நாட்டு சர்க்கரை போன்ற இயற்கையான இனிப்புகளாகட்டும், எதுவும் வேண்டாம். பழங்களை தவிர எந்த இனிப்பையும் தொட வேண்டும். பழங்களை தவிர்த்து இருக்கக்கூடிய இனிப்பு சுவைகள், முக்கியமாக இந்த ரசாயன இனிப்பு சுவைகள், வெள்ளை சர்க்கரை என்று சொல்லுவோமே, அது நம்முடைய மண்ணீரலின் வெப்பத்தன்மையை இன்னுமே உயர்த்திவிட வாய்ப்புகள் அதிகம். எனவே இனிப்பு சுவை தேவையாக இருக்கிறது என்று நீங்கள் உணர்கிற பட்சத்தில், நாம் உண்மையிலேயே இனிப்பு சுவையை விரும்புகிற பட்சத்தில் பழங்கள் மட்டுமே போதுமானது. அடுத்து மூன்றாவது மிக முக்கியமானது, பால் கலந்த டீ, காஃபி மற்றும் பால் சார்ந்த உணவுகளையும், கோதுமை, மைதா சார்ந்த உணவுகளையும், அதாவது சப்பாத்தி, பூரி, பிஸ்கட், பிரெட் உள்ளிட்ட இந்த பேக்கரி உணவுகளையும் நாம் முழுமையாக தவிர்க்க வேண்டும். மேற்சொன்ன இந்த 3 வழிமுறைகளை மட்டும் சரியாக கடைபிடித்து வந்தாலே நிச்சயமாக நம்முடைய தொந்தரவுகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து ஒரு கட்டத்தில் முழுமையான நிவாரணத்தை நாம் அடைய முடியும்.